ஹாய் கைஸ், இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து கிளம்பி மஸ்கட் ஓமன் நாட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோ விளாக் பார்க்காதவங்களாம் நம்ம சேனலில் இருக்குது, போய் மறக்காமல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க கைஸ். அந்த ஒட்டகக்குட்டி இவ்வளோ அழகாக விளாண்டுக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் டெசர்ட் பகுதி. டெசர்ட்னா நினச்சிப்பாங்க எப்படின்னா பாலைவனம் தான் டெசர்ட்னு சொல்லுவாங்கன்னு. கிடையாது. டெசர்ட்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் பனியாக இருந்தாலும் டெசர்ட் அப்படி சொல்லுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட அழுத்தமான பகுதியோட டெசர்ட்டோட மீனிங் எதுவும் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. பரவாயில்ல கைஸ், இந்த கேமராவில் பார்க்குறப்ப செம அழகாக இருந்துச்சு. நான் அதை வீடியோ ஷூட் பண்ணி இருக்கப்போ திடீர்னு கீழே வந்து போச்சு. நான் பயந்துட்டேன். அது வந்து என் கிட்ட வந்து கடிக்கிற மாதிரி வருமா, நான் பேக் ஓடிடுவேன். அது பாருங்க, அந்த இது ரொம்ப க்ளோஸ் அப் வந்து செம்ம பயம். ஐயோ செம்ம ஹைட்டு இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ கிலோ இருக்கும் இதெல்லாம் தெரியல, எனக்கு தெரியல என்ன கிலோ இருக்குன்னு. அது ஓடுதுங்களே, அதுவே என் ஹைட்டுக்கு இருக்கு. அது குட்டியா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குட்டியா நம்ம சம்திங் சொன்னாங்க, என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே நிற்க கூட முடியலைங்க. நம்ம ஊரில் எல்லோரும் செருப்பு போடாமலாம் நடப்பாங்க சும்மா, அதே மாதிரிலாம் இங்கே வாய்ப்பே இல்லை. இருந்து இந்த பக்கத்துலாம் மழை பெய்யும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே எப்படி மழை பெய்யும், எப்படி ஓடுதுன்னு அந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன். இருக்கிற ஏரியாவில் வந்து நம்ம வீட்டில் வளர்ப்போம்ல, ஒரு பூனை, நாய், கிளி, முயல், அந்த மாதிரியா எல்லார் வீட்லேயும் ஒட்டகம் வளர்ப்பாங்க. எப்படி சொல்லணும்னா, இப்போ ஆடு மாடு கிராமத்தில் வந்து ஆடு மாடு வளர்ப்பாங்கள்ல, அந்த மாதிரியா ஒரு வீட்டுக்கோ 2 ஒட்டகம் 3 ஒட்டகம் கம்மி இல்லாமல் கன்ஃபார்மாக எல்லோரும் இங்கே வளர்க்குறாங்க. நம்ம எப்படி ஆடு மாடு வளர்த்து அதை அடித்து சாப்பிட்றதுக்குன்னே வளர்க்குறோமோ, அதே மாதிரியே தான் இங்கேயும் அந்த ஒட்டகத்தை அடித்து பிரியாணி ஆக்கிடுவாங்க இவங்க. இல்லை விற்றுருவாங்க. மேக்ஸிமம் வளர்க்குறவங்க சாப்பிட மாட்டாங்க, விற்றுருவாங்க. அங்கே பாருங்க, இப்போ வெயில் தாங்கிறதுல ஒட்டகம் தான் அதிகமாக வெப்பத்தை தாங்கும். ஆனால் அந்த ஒட்டகத்துக்கே தாங்க முடியாமல் மண்ணில் ஊந்து பேரண்ட்டுன்னு செம்ம இது இருக்குது. ஏன்னா நான் வந்திருக்கிற இந்த டைமில் கிளைமேட்டு ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குமா இந்த ஏரியாவில். தவறி இந்த டைமில் வந்துட்டேன், முடியலை என்னால். சரி கைஸ், நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருந்தது ஒரு வில்லேஜில் இருந்தால் அந்த வில்லேஜை விட்டு நான் கிளம்பிட்டேன். ஒரு கேப் புக் பண்ணி அந்த கேப்பில் இருந்து இங்கேருந்து கிளம்பிட்டேன். இங்கே நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே கேப்லாம் எதுவும் கிடையாது. அதாவது அங்கே போனாங்க, அவங்கள்ட்ட லிஃப்ட்டு கேட்டு அப்படியே அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஆஃப் கேஷை கொடுத்தாங்க, வந்து கிளம்பிட்டேன். இதை பார்க்குறீங்களா, இது ஒரு வில்லேஜ், நல்லா இருக்குதுல்ல. ஃபுல் அண்ட் டெசர்ட் பகுதி. அது சென்டராக ஒரு 10 வீடு இருக்கும். அது ஒரு வில்லேஜ். அந்த இடம் மட்டும் பச்சை பசுமையாக இருக்குது, செம்மையாக வெறித்தனமாக இருக்குது கைஸ். சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இங்கே வாழ்த்து சத்தியமாக முடியவே முடியாது. அவங்களுக்கு முடியுது, ஏன்னா இங்கே தங்கி அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லை, வாழ்ந்து இங்கே பழக மாட்டேன். அது அவங்கள இங்கேருந்து விட்டால் அவங்களுக்கு இருக்க தெரியாது. என்னடா இப்படி இதுன்னு ஓடிப்படுவாங்க. இருந்துட்டான் பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மழை காடு தான். பூரா மண், பாறை, எங்கேயும் பச்சை பசேர்னு எங்கன்னா ஒரு இடத்துல தான் இது பார்க்க முடியும். எத்தனை பேர் வரைக்கும் பேசிக்கிறாங்களே, நல்லா இருக்குது. ஆனால் வியூ நல்லா இருக்குது. பட் இங்கே என்னால் இருந்து பார்க்க முடியல. வீடியோஸ்லேயும் சரி, நேரில் பார்க்குறப்ப நல்லா இருக்கு. ஆனால் கிளைமேட் என்னை ரொம்ப சுட்டி எரிக்குது கைஸ், என்னால் தாங்க முடியல. நம்ம அப்படியே கண்டினியூஸாக போயிட்டு நம்ம ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணியிருக்கோம். அங்கே போய்ட்டு மறுபடியும் வீடியோ ஷூட் பண்ணலாம். இது ரொம்ப நேரம், இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் சொன்னாங்க. அதாவது 45 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம். இந்த மலைலாம் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது. பட் இங்கே இருக்கிறத இப்படி எனக்கு சுத்தமாக பிடிக்கல. கண்ட்ரி நல்ல கண்ட்ரி தான், பட் கிளைமேட் எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. எனக்கு எப்படின்னா வெயிலோட மழை காலம் தான். எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ இது பண்ணாலும் அது அப்படி போகிற கிளைமேட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் மழை ரொம்ப பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வெயிலோட எனக்கு மழை தான் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. ஏன்னா சேம் பிச் இல்லை, அதுக்காக.
இவ்வளோ நேரம் என் ஃப்ரெண்டு வீடியோ எடுத்துன்னு தான். அவனுக்கு கொஞ்சம் கை வலிக்குதுடா, நீ வீடியோ எடுறா, நான் வாய்ஸ் கொடுக்குறேன்டான்னு சொன்னேன். சரி ஓகே, நான் வீடியோ ஷூட் பண்ணலான்னு ஆரம்பித்தேன். அவன் இதுக்கப்புறம் அவன் வாய்ஸ் தான் வரும். மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே வந்து வீடு கட்டியிருக்கானோ போய்க்கே வரலாம். வானம் எப்படி தெரியுது பார்த்த தெளிவா. என்னன்னு போட்டிருக்கு இதில் படி பெரிய அருவி. பார்த்துக்க. இப்போ இதில் எப்படி தாண்டுறது அந்த பக்கம்னு தெரியல. நான் பார்த்து தாண்டணும். தாண்ட தெரியாமல் இருந்தேன்னா என்ன கை காலை உடச்சிட்டு போச்சுன்னா சோடி முடிஞ்சுது. தாண்டுவான் வரையா, நம்மளும் சேர்ந்து தாண்டுவோம் 2 பேரும். இங்கேருந்து அதில் தாண்டோம், அதுலேருந்து அந்த பக்கம் தாண்டோம். ஃபஸ்ட்டு இது இறங்கணும் சாமி. ஓ இவ்வளோ தூரமாக இருக்கு. எப்படி தாண்டதுன்னு தெரியல மச்சான், ரொம்ப தூரமாக இருக்கே. தாண்டியாச்சு மச்சான். அப்பா பீதி கிளம்பிருச்சு தாண்டும் போது. எங்கே தள்ள கிள்ள விழுந்துருவோமோன்னு. அப்பா கல்லெல்லாம் பார்த்து எப்படி செதில் செதிலாக இருக்குது. மழை தாண்டு மழை போட்டதான் நனையுது. ரோட்டில் அப்படியே தெரு ஆவி பறகு தெரியுதா. மழை பெய்யுது அப்படியே காற்று எப்படி அடிச்சுட்டு தெரியுதா உனக்கு எதுனா? மலை மலை நான் தான். அவர் பேர் ஏழு மலை, நான் சொல்றது மலை. பாரு நிக்க முடியல, கண்ணெல்லாம் மண் வரது அடிக்குதுடா. ஐயோ டேம் ஓட்டிக்கிச்சு, நாத்தன டேம் ஓட்டிக்கிச்சு. செம தண்ணி போகுது. இதே நம்பூர் தண்ணி இருந்தா தெளிவா வந்துருக்குங்க பாரு, எப்படி கலங்களா வருது. ஆமா மச்சான், முதல்ல கலங்களா வரும். ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் தெளிவா வரும். சரியா, அதான் பெருசா எடுத்துக்காத. இப்போ ரோட்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க பார்த்தியா, வண்டி நிறுத்திட்டு பார்க்குறாங்க அதிசயமா. சேர்ந்துருச்சு வைகை யாரும் பொன்னி யாரும் கலந்துருச்சு. அவ்வளோதான் மச்சான். அந்தாண்ட பக்கம் வைகை யாரு, இது பொன்னி யாரு, ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சு. அதுவும் அந்தாண்ட பக்கம் பாருங்க எங்கே யாரு தனியாக பிரிஞ்சிருச்சு. ஓகே கைஸ், இதோட மஸ்கட் வீடியோ முடியுது. உங்களுக்கு இதேமாரி ஃபாரின் வீடியோ மஸ்கட் வீடியோலாம் வேணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடம் டட்டா பை பை.